Dae damle talenala mudhe. In nanna alam ponnalil unakku thamaram pesugiren sandhanam poosugiren solli dae damle vanangi. Oru ooruk edhaavadhu oru perumai irukkum. Neraiya perumaigalaiyum pugalaiyum pettirukkakoodiya Velur mautam tatua cari presiden petra. Arul bagus di kengkeman alai nuriya. Vijay Desami elek kebla. Indral le netral le. Nadeve uraiinda ar mulai. Idee nikelu ke nali terbitar. Mungalam bar terandari ya wife pernah kerek jenis kerabu. Indre edamu. Nenggalan neramba resipinge. Adi ulan di nikel che nerea wal tim ti selvin le nalla nongko todu. De nikel bay kalame terke puriya. Perempuan itu tenggelam dalam samudra yang kumpi, kalibar Maria Guria, PS Sukumar yang awal itu dalam tulen antiye chulli, unile bayi itu Guria, PM Marga Bandu, Purla Lal Vijay Desmi Lekye Pulu, ayah awal yang maningi, S Vedagiri, T Sanmu Sundar Maya awal gel, T Sambat awal gel, Megala Sagar awal gel, Sudha Sanmu Guma awal gel, Sumadi Manoran, Pondo itu, anggal antiye chulli. Nalal baru, baru baru pura kurut. Yang lain, ini ada orang malik tuan tu. Indah nikel pun lirik puri, semua meh barang ada di sana tu. Perumah kelakar bandu, tu lah nikel sih sehir ada. Ini tawir eh. Ada yang barang eh. Dari mana, ur wedi kian eh, sih segala meh. Muluk ke, thamula itu puri eh. Beral binti enda puri eh. Serendah pencalar gal, yar lar kanggal, orang lar lirik tuan tu. Periaya bergerak, ini mereka alanggeri kiri kerana alat terdengar nikel bin. Sebenarnya berdari besar dengan nikel bin, nama makhluk kaki orang yang orang kuriya, perempuan itu panbalar. Vijay Desami, lekik belak pulau binudia, talibar, senggunda samudaya kampinudia, selalar, Maria kuriya, esam sundar Maria orang lekik, yang perdi mandor pulau bin sarbil, nanti yang tuh soli mai dulu. Over murai, naga lekik modu berchinnya, ini kore kutiya orang ini ada guna. Anda ada mandi apalih bodh mana dah kehilangan, nama nerkadia ada kum, orang yang mau urber ukan terbang, yang kebetulan leh entuh orang lama kilo ukan dah, orang besi muncin maru dia orang kaya tergantung malu tuh, apalah ini, anak ni ikhbat ikan, misal, apalih iran tu orang ayeran je, dania kerja rumah, ada adat nikel cikai enak ni kerja, anda lalu, 4 mandi ke nikel cikai, ada 4 mandi kelam, orang ilang kebala bersih perut. Itu nampak orang teruk ini, na, umur lah. Itu nampak orang guru perih, nanti suli kiri, baik ceri kiri. Semua perih orang lelaki ada lelir kira, atenya panbal orang lelaki, sebab pakai pesen kuli orang. Pesen orang orang getan ni, anda bagai le, bal turai, balan kiri kuli, tak terkiri, arul ke ulang orang ada naik awal kali. Perempuan kiri, sini karti naik awal kali, prakasa naik awal kali, cipi ke balaj awal kali, yes arno dia naik awal kali, nanti suli. Periyar dasan kawingir, lakumadi beri abu lakum nanti suli. Ini velabe tuwek tuwek, ini indan tu matte mulai. Kadangnya nangga, nangga indan tu kalau mangga baru mau tu, anda muri malakana uru, siru surpoli bandar pura alakaga neti aga, maggale irku mana mangga besu kuriya, teriye panbalar. Terima berinda, amuriya unnal satteman tu urip bener. Jadi, nan seorang ayah orang lakum, inda peti mandor kuli bin sarul nanti ecoli, wal turu barang giri kira perumah kuli neram berkangga, adik boleh, inda peti mandor ayah orang nak tu, apuli nak tu, apuli ntar tu, orang gaya dar, ni apuli lah, iran tu kaya dekiri resi kiri kila dapat pun tu, unmele engke peti mandor kaya dekita andri kila, kila arut peti mandor kaya advance ukan dekaya kila ni terle, ada nanti cina anggalah terpur mele, kira erumakar noda bela, perumakar noda perukuran doang. Orang belum beri bati kila. Nanda permika jualan maupula, apne na arti permia teh jualan koran dah. Bati kila, sila solu angga. Awal rambo beri curiya, ana inna aja biasa mata. Aja ni beri kena. Beri kira deh, dalam jadi ni bisit solu rendah na. Beri lah solu angga. Namu urle seri, nerea muran beri kila. Anu muran beri kila ipa marit. Ada lan tuhut biasa rendi. Hari mana, nanda biasa lagi. Ibu ngelak deh, tercebium, terkalah til. Makalal potong pada kuriya, wabur bayi dulu nalla permainan, nalla bukalan betul bandar ke kuriya, hari ni ada pencalar gel, seranda pencalar list lu orang bandar jemur itu mana ada gandi pakan tu nang jemur itu baru, anda lalu ke, meja kita ni tu di nak cuci apa sahaja, leh yang kita dorang apa sahaja, yang ni kita dal,
என ஆசிரிய பெருமக்கள் நிறைய மேடைகளை கண்ட பண்பாளர்கள் எல்லாத்திற்கும் மேலாக இந்த இடம் ஒரு அழகான இடம். இந்த இடத்துக்கு நான் வந்து போன பின்னாடி நிறைய எனக்கே சிறு சிறு வளர்ச்சிகளை நான் பார்த்துருக்கேன். அதுபோக முதல் நாள் நிகழ்ச்சியாக மதுரை முத்து வச்சுருக்காங்க. இந்த அசந்த பேர் நிகழ்ச்சியில் 200 வாரம் பேசியிருந்தேன். அந்த 200 வாரத்துலேயும் என்னை தான் முதல் பேச வைப்பாங்க. அது என்னன்னா ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு ராசின்னு சொல்லி அது மாதிரி இந்த விழாவிலையும் என்னை முதலாவதாக கொடுத்துருக்கீங்க. அதே ராசி இருக்கும்னு நாங்கள் நம்பி பட்டிமன்றத்தை தொடங்குகிறோம். தலைப்பு ரொம்ப அவசியம். ஒரு மனிதனுக்கு அழகு சேர்ப்பது அவருடைய பெயர். பார்த்தீங்களா, சுந்தரம் அப்படி என்றால் அழகு என்று பெயர். அழகு என்றால் முருகன் என்று பொருள். இன்னைக்கெல்லாம் அந்த மாதிரி பொருளோடு பேரெல்லாம் பார்க்க முடியாது. என் ஃப்ரெண்டு பேர் சந்தீப். இதுவரைக்கும் யாரையுமே அவன் சந்திச்சதே கிடையாது. சந்தீப்புன்னு பேர் வச்சு என்ன செய்ய, சம்மந்தம் இல்லாமல் பேர். அப்படிலாம் இருக்கிற நேரத்தில் நல்ல ஒரு பொருளோடு இந்த தலைப்பு நாங்கள், அதாவது அந்த காலத்தில் இருந்த நெறிமுறைகள் கலாச்சாரம் பண்பாடெலாம் இப்போ போற்றப்படுதா இல்லை அதுபடி நடக்கிறோமா, நம்ம முன்னோர்கள் விட்டு சென்ற விஷயங்களாம் கடைபிடிக்கிறோமா என்பதை சொல்லுவது தான் இந்த பட்டிமன்றத்துடைய பொருள். ஆக வாழ்வின் பொற்காலம் என்பது அந்த காலமா இந்த காலமா. அந்த காலம்னா எல்லாரும் என்ன நினைப்போம், அந்த காலத்தில் அவ்வளவு ஐயா பேசும்போது சொன்னாங்க எல்லாமே அழகாக இருந்தது சார், ஆரோக்கியம் இருந்தது, நிம்மதி இருந்தது, 10 மணி நேரம் தூங்கினேன், எதை பற்றி செல்போன் கிடையாது. இன்னைக்கு மாறிடுச்சு. அன்னைக்கு 2 பேரும் உட்காந்து என்ன சார் பேசுறாங்க, வாங்க மாப்பிள்ளா நல்லா இருக்கலாம், மறுபடியும் என்ன செய்யறாரு, எவ்வளோ சம்பளம், எங்கே வேலை பார்க்குறாரு. இன்னைக்கு 2 பேரும் உட்காந்து என்ன பேசுறாங்க, வாங்க வருவோம் வருவோம், உங்களுக்கு எவ்வளவு, நம்மளுக்கு 400, உங்களுக்கு 700, சுகர் எதை 400 ஏக்கர் வாங்கியிருக்கேன் அம்பளை வேலூர் தங்கு நினைக்காங்க, சுகர் வாங்க ஒரு டீ சாப்பிடுவேன், கடைசிட்டியாக போயிடும். நேற்று 6 மணிக்கு ஒரு டீ சாப்பிட்டீங்க, 7 மணிக்கு 8 மணிக்கு இப்படிலாம் ஆயிடுச்சுக்கா, ரொம்ப மோசம். ரொம்ப ஒரு டீ மகிழ்ச்சியாக சாப்பிட முடியல சார் இந்த காலத்தில்ன்றதா உங்களுடைய விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. வாங்க மாப்பிள்ள ஒரு ஒரு சின்ன டீயில் ஒரு சீனி போடுறேன், சீனி போடுறேன், வாக்கி அரிசி போடுற ஒன்று தான். உண்மையிலே இந்த செங்குந்தூர் சமுதாயத்துடைய சிறப்பு என்னன்னா, இன்ன வரைக்கும் ஆன்மீகத்தில் இப்படி ஒரு அழகழகான விஷயங்களை மேடைதோறும் கொண்டு சென்று அடுத்த வளரும் பேச்சாளர்களுக்கு ஒரு முன்னோடியாக, ஒரு குருநாதராக, ஒரு செம்மலாக இருந்தவர் கிருபானந்த வாரியார் அவர்கள். பார்த்தீங்களா, இந்த பேச்சுக்களை ஏன் அதை அவ்வளோ அழகாக ரசிக்கிறாங்கன்னா, அந்த பேச்சு சார்ந்த பெருமக்களை பெற்றுக் கொடுத்த ஒரு சமுதாயம். ஒரு மனிதர் பேசியே ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றால் அதுவும் செய்தார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். சாதாரண சிஎன் அண்ணாத்துறையாக காஞ்சிபுரத்தில் இருந்தவர் கன்னிமாரா நூலகத்தில் ஒவ்வொரு புத்தகங்களையும் வரிக்கு வரி விடாமல் வாசித்ததால் அவர் பேரறிஞர் அண்ணாவாக மாறினார். எவ்வளவு விஷயத்தை நான் மதுரையிலிருந்து கொண்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், அங்க ஒரு நாள் கைதட்டுமா என்னன்னு யோசிச்சுக்கிட்டேன். இதுவரையும் கைதட்ட வந்தவர் நிறுத்திட்டார், நாளைக்கு தட்டுவோம், டயர்டா இருக்கு தம்பி. முதல் நாளே இந்த டயர்ட்னா 8 பட்டிமன்றம் இருக்கு, என்ன ஆக போறீங்க எங்களுக்கே தெரியல. அதனால எங்களுக்கு முதல்தான் கிடைச்சது நல்லா போச்சு. ஏன்னா இந்த தொடங்கும் போது விழாவெல்லாம் பாருங்களேன், உண்மையிலே இந்த விழா தலைவர் செயலாளர் பெருமக்களை ரொம்ப பாராட்டேன், தூக்கமே கிடையாது அவங்களுக்கு. இன்னும் 10 நாளைக்கு பாருங்களேன், ஒரு விழா முதல் நாள் விழா தொடங்குற அன்னைக்கு அந்த விழா தலைவர் குரல் பாருங்களேன் கம்பீரமா இருக்கு, சரி அங்க போடுங்க, ஏ மைக் செட் இங்க வைக்கப்பா, அண்ணா நம்ம எங்க நடக்குது. இது முதல் நாள் தலைவர் குரல் கத்தி கத்தி மனுஷன் பாவம் டெய்லி. 2nd நாள் யாரு எங்க வச்சது. 3rd நாள் இன்னும் டல் ஆயிடுவார், சில திருவிழாவில் போற முடியல. 6th நாள் ஆள் எங்க அவர் ஐசோல குளுக்கோஸ் இருந்து அப்படி சும்மா நம்ம ஒரு நாள் வந்து சிரிச்சிட்டு போற ஈஸி சார். அந்த விழாவை நடத்துவதற்கான அடிப்படை தேவைகளும் கஷ்டங்களும் கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு முன்னாடி முயற்சி எடுக்கணும். பார்த்தீங்களா, எங்கிட்ட தலைப்பு வாங்கி எங்கிட்ட அதை வாங்கி பேசி ஒரு ஒருக்கும் 6-6 பேஜ் ரெடி பண்ணி, உண்மையிலே ரொம்ப அழகான விஷயம். இங்க வந்து பேச பேச எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும், ஏன்னா அசம்பாவதம் இருக்காது, கூச்சல் குழப்பம் இருக்காது. அவளை பேச பேச ஆசையாக இருக்கிற இடத்துல தான் பேச்சாளர்கள்லாம் பெரிய மரியாதை. மேடையில் போடுற பொன்னாடையும் மாலையும் எங்களுக்கு மரியாதை கிடையாது. ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் கேட்டு ரசிப்பதை, அது பெரியவங்க நீங்கள் கைதட்டுவது அந்த சிவனே எங்களை கைதட்டி வாழ்த்துவது மாதிரி, பெண்கள் கைதட்டுவது அந்த கெங்கைமனே எங்களை வாழ்த்துவது மாதிரி, நாங்களாம் நினச்சிக்கிற வேண்டியதான் வாழ்த்துறாங்களும் இல்லையோ. இருந்தாலும் வாழ்வின் பொற்காலம் அந்த காலமா இந்த காலமா என்ற அந்த விவாதத்திற்கு வாதிட வந்திருக்கிற அந்த அறிஞர் பெருமக்களே ஒரு சில வார்த்தைகள். அந்த காலமே என்று பேசுறதுக்கு பார்த்தீங்களா, ஒரு நல்லாசிரியர் கொங்கு மண்டலத்துலேருந்து வந்திருக்கிறார், அதான் அழகு. இந்த மேடையில் இருக்கிற 5 பேருமே 5 மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். நீங்கள் ஒரே இடத்துலேருந்து எல்லா மாவட்டத்து பேச்சையும் கேட்க போறீங்க. எங்கள் மதுரைக்காரங்க மெட்ராஸில் போனீங்கன்னா மெட்ராஸ் பாஷை தெரியலாம், மார்க்கெட்டில் ஒரு கீழே கூட வாங்க முடியாது. இவன் போய் கேட்குறேன், நம்ம கிட்ட தென் மாவட்டத்துலேருந்து போனவே கோயம்பேடு மார்க்கெட்டில் போய் எப்படி கீரை, நான் நல்லா கீரை, நீ எப்படி கீரை,
Lengah, ya pergi kira, nan allah kira, madia murni mani berikiran dua berpatiya kira, kau pergi kira. Adalah engkur pasam metras kira di edit jikal ta, awur urulah kalau ngangup orang market la. Enah, ya pergi urulah, ni ya pergi mana urulah, apun purong kupel urulik kira kau ni la. Namari, orang edat dulu orang indu mau tu, bece ni kira, resiko pergi ni, kita anandam. Ida sa, sevich silum tu baca, panat tu kupi berikir la. Yang sevich silum na, apula visi kiri. Bapak ni rambadar pesna, bayi berikir, rambadar batna kanu berikir, solro. Rambut orang kait gitu ni, kaadu lagi ni, apa solop pernah? Kaadu ada tak? Ni ramai terendah bujuri ni baca tu. Ni rambo bising ni, ni yang ni, baru naal ni kait tu bujuri tu, ananda. Kanan lu udah papa kanir baru. Epe ada mana? Muka lu udah epe ada salah tu sempuri tu. Anak naik tu baru ni epe ni irat dilir. Ya naik udah bayi lu rendah baru keluar tu. Or naik lu rendah baru keluar tu, bandi rambo ini ni ana, macam ni irat perut tu keluar tu, ya irat tu bentuk baru kata. Irat tu alam, irat dilir tu kuli orang orang pun naik. Adik itu medali ni apa? Kita resi kila. Ni yang negara itu medali ni, medali ni soltan, orang orang biasa biasa berapa macam kira. Bukanlah ya jolik dia. Hari muka mereka hari apa? Asli ada ada arum orang cina, na na itu lah asli. Baru baru, bukanlah nanti baru baru. Awak tu boleh juga berdua. Karena nama kita gobi seti pada itu rendah. Kita tidak kalah yel mudik kalau mana. Arah ujira waktu tu pun berdua kan. Kita jangsel. Kemudian nalla asli ya. Nerambe, awak urut Tamil. Aduk tan diri tan makhluk, abdi pesan. Baraya orang orang ni, jualan nairan pesan, anu kuteng apa? Karam, yanggi adu mandi dan abdi selipu agam bodoh, awur ni nagat cium teran angga beli pot. Abdi resa neli rappa, abdi orang nagat cium kubin. Mele bandi kelvinge kalah jatuh, putong urupar, paris urupar, paratua. Orde bandi mele maliye kerap cinde ngaya kira. Ya, na ur maliye kerap busa wajir kya? Baraya orang orang ni, baraya swan ni. Anja maliye kerap ni, na pada matla, potok. Ayah bapa botam matla, ma perumal botam matawa, le binaier botam matawa. Enna botam mata? Agi variasi soal soal. Ni enna botam tu enal matik? Ama kalap botam ni matik kira dah botu apa? Abang katet muna hidup botu ni bintang. Enna ipuri ari sebul ni cuma ari soal mudiya. Urea pot, adi naga cia guru puna abang manus sengat peram urukan. Ada agam. MGR orang orang tu pun mana cembal, enter batet dek kudet dek urwek kruwan dek variasi. Adi dah orang beri ucet. Apa yang ada lagi, apa yang cairum, ala kala, apa yang sura, maduk mayangka ada, kaluk mayangka ada, mani dini lirba, niin surna apa, mayangka mati, niinggal, ala kalu serge, mayangkiriwa mani cepilla, parawala, ada kila, nanggal ekai dini kiriwa, kena umgal dondera wana mat, nanggal beru pecahan mati kiriya, angkanga apin terimbang kanne sijula kai dini lirna, munura setuk kiri, nalla kai dini lirna, hotel ni cepil lor. Kepri nanggal, ya pial, puji puji kembali kila. Itulah sah. Alah, ya, nana, niye kaidat tati nanggal, kangenat peramata. Niye cerikat tinggal, kangenat peramata. Alah, matu munggu kokan tu. Aduh, matu, engkau kurang ardhalar kau, alah, garam. Embala kari, niye ari cerikil lah, kurang, nanggal tu peramata. Pakat tu le cerikil, alah, morcup kokan mukar. Dah, sembuh. Alah, nana mul nere nere kau, alah, nede nede le, pin boleh sembuh. Anjar me anu kurang asriya. Nerambe meja ini lekan dabar, nerambe Tamil sahun dabar meja ini, part mantram, peti mantram til pesi, makhlai tanwaye perit til kepuriya, armyan pechalat, kongu mantram til cende, asriya Kopa Ravi Kumar, abrul itu urkarau. Aunggalah yen dabar nalver pechalat, seperti anangan, na uru pechalat mandi meja ini, yadar pesono apuntar bade, yadar peso kuda adun dengin dal tau pechalat, adalaga katilpa. Adanya orang adanya ni kini balik mesir berkah mandir kerja, awang gelang kalak tu boleh ni kelci, an gelang mati pun pesi ni kelci, pen gelang pun pesi, para tepetu, adal mandi umur, uru nadi pesi mac, padu awang gelang, adil tebya anu pesi enggal, uru pesi kena nadi pun pesi, apatah ni, set kalak aga kalau biaya aga, padu load guru budil, serendah pesi alat, ni elah resi kum budia, uru pesi alat ada alat, bayi payin bodu tu lang pesi alat kiriya. Wartaie pain purtuun matun dan pesa. Orang mad, apunca kau punya. Awanu pasu bolan jungle timai gurita. Nanti ku beri utya. Ada muru amari juga, apunca kau punya. Abi singgam juga, apunca jatuh sepuluh. Nanti unduga. Amala seperti, na yangge eli potala garip gurita na. Bunga eli potpa, buk kali perikya dikel, ceri odo beri buat. Almari, awanu bandu wartaie lek ala hari ala kah, matun resi ku beri agur ku beriye. Tiricie cerenda. Anna Lechimi, katilah. Lechimi anna tevari bayi guru tu mari, nalla warta ilai bayi guru per. Kaka angda kalat kiri rendu per. Adanya orang inda kalau mana saada nakalama,
பாத்தீங்களா பருக்கு முடிச்சிட்டு ரெண்டு பேச்சால் ஐயா உட்காருங்க என்ன ஒரு ஒரு நேரம் அலையறீங்க இன்னும் சீட்டு கிடைக்கல உங்களுக்கு அவர் வாஸ்து படி தர்றார் இந்த ஏன்னா போன வருஷம் அங்கே உட்காந்து ரொம்ப சிரிப்பா இல்லை அப்படின்னு சொல்லி அவரே வீட்டுல சேர் கொண்டு வந்துட்டார் நம்ம ஏதோ சேர்மன் மாதிரி சேர சேர சுத்தி சுத்தி வந்துட்டார் பரவாயில்ல சந்தோஷம் இந்த காலம் தான் வேகமா ஓடுறோம் சார் நாங்களாம் இன்னைக்கு வந்து மூட நம்பிக்கையில் மூழ்கலை பார்த்தீங்களா ஒரு டயத்தில் எப்படி இருப்பாங்கன்னு நாங்களாம் இந்த படிக்கும் போது இந்த காலத்தில் தின காலம்னா அந்த ராசி பலன் பார்த்துட்டு நான்லாம் போவேன் அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்கும் கன்னி ராசி யோகம் அடிக்கும் லாரிக்கார அடிச்சு போட்டு போயிருப்பேன் சந்தில் அது மாதிரி நாங்கள் இல்லை சார் இன்னைக்கு நாங்கள் ஆமாம் நாங்கள் புதுசு புதுசாக யோசிக்கிறோம் வேகமாக இயங்கிக்கிட்டு இருக்கோம் எங்களுக்கு அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது ஆக இந்த காலத்தில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்வதற்காக அவங்களும் நிரம்ப பட்டிமன்றங்கள் பாட்டு மன்றம் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி ஒன்று நடந்துகிட்டு இருக்கு ரொம்ப காலமாக தமிழகத்தில் அதில் அந்த ஜல்லிக்கட்டில் முதல் பெண் வர்ணனையாளர் அப்படின்ற பெருமைக்குரியவர்கள் பிக் பாஸ் என்ற நிகழ்ச்சியில் பங்கெடுத்து திரைப்படங்கள் நிறைய நடித்திருக்கக்கூடிய நிரம்ப ஒரு ஒரு சாதாரண ஒரு நிகழ்ச்சிக்கிட்டா கூட ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தயார் செய்து வரக்கூடிய அருமையான சிந்தனை நகைச்சுவை பேச்சாளர் கோயில்பட்டி அன்ன பாரதி அவர்களுக்கு ஒரு பெரிய கரவரம் கொடுத்து நீங்கள் நம்ம நிகழ்ச்சி தான் வந்திருக்கீங்க ஐயா சும்மா தட்டு ஏன்னா அவங்க தட்டாட்டி போறவங்க தட்டுறவங்களை எட்டிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க அதில் நீங்களாம் அப்படி ஒரு நாங்கள் ஒன்றும் இல்லை நான் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு ஆசையோடு உங்கள் முகத்தை பார்ப்போம் உங்களுக்கு சிரிப்பே வழினா கூட இறக்கப்பட்டு எங்கள் மேலே எங்களுக்காக சிரிப்பு ஒரு ஆறுதல் அப்போ ஏன்னா ரொம்ப தொலைவில் வந்து வந்துடும் ஒம்பது நேரம் டயரே தெரிஞ்சு இங்கே வந்து டயர் மாற்றி வேணும் அப்படின்னா எவ்வளோ தொலைவில் வந்திருப்பேன் அதுக்காக நீங்கள் ரசிக்க சார் ஒரு காலத்தில் என்ன சொல்லலாம் தெரியுமா நேற்று இருந்தவன் இன்றைக்கி இல்லை மாப்பிள்ள இன்னைக்கு இருந்தவன் நாளைக்கு இல்லை இப்போ அதெல்லாம் கிடையாது நைட்டில் இருந்தவன் காலையில் இல்லை நீங்கள் நினைக்கலாம் முதல் நிகழ்ச்சி முதல் பேச்சாளர் எப்படி பேசுகிறாங்க பாரு அவசியம் போனாங்க அப்படின்னு நினைக்காங்க எதா இருந்தாலும் எதார்த்தத்தை சொல்லிடணும் அந்த அளவுக்கு வாழ்க்கை சுருங்கி போச்சு சார் மாளிகையில் வாழ்வதா அவன் பணக்காரன் கிடையாது குடிசையில் வாழ்வதா அவன் ஏழை கிடையாது மகிழ்ச்சி மனநிறைவோடு எவன் வாழ்கிறானோ அவன் தான் கோடீஸ்வரன் சார் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம் இலக்கிய தேசம் விழாவுடைய நோக்கம் கூட என்னன்னா நீங்கள் மூன்று நாள்கள் நிரம்ப செய்திகளை கேட்டு மகிழ்ச்சியாக மருத்துவர் என்ன சொல்றார் ஒரு நிமிஷம் சிரிச்சா ஒரு சொல் ரத்த ஊரும் நீங்க இன்னைக்கு நாலு நேரம் சிரிக்க போறீங்க ரத்தம் ஓவரா ஊறி காது வழியா ஒளிராம எதுக்கு பக்கத்துல ஒரு செம்பூன் வச்சிருக்க அந்த அளவுக்கு நீங்க மகிழ்ச்சி இன்னைக்கு மக்களுக்கு பண உளைச்சல் மன உளைச்சல் கூடி போன நேரத்துல என்னை கேட்டாங்க என்னங்க ஊர் ஊரா போய் சிரிக்க வச்சு என்ன சாதிக்க போறீங்கன்னு கேட்டாங்க அவருக்கு நான் சொன்னேன் இன்னைக்குள்ள இக்கட்டான சூழலில் ஒருவனை சிரிக்க வைப்பதே ஒரு சாதனை தான் நான் சொன்னேன் அதே இந்த கால அணிக்கு பண்பலை பாண்டிச்சேரியில் இருக்கிற அந்த எஃப்எம் என்று சொல்லக்கூடிய பண்பலையில் நல்ல ஒரு அறிவிப்பாளராகவும் நிரம்ப அங்கே உள்ள முதல்வரின் கையில் விருதுகளை பெற்றிருக்கக்கூடிய பாராட்டை பெற்றிருக்கக்கூடிய நல்ல தமிழ் சார்ந்த மேடைகளை அலங்கரித்திருக்கிறார் கவிதை நடையில் பேசி மக்களை மகிழ்வித்திருக்கக்கூடிய பாண்டிச்சேரியை சேர்ந்த அறிவிப்பாளர் உமா அவர்களுக்கு ஒரு பெரிய அதனால் கவிநயத்தோடு இலக்கிய விழாவில் அதெல்லாம் கைக்கு கவிதைன்னு ஒன்று இருக்கு நிரம்ப நாலு பக்க கவிதையை சொல்லி ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்கு ஒரே வரியில் சொல்லுவதுதான் கைக்கூ கவிதைன்னு சொல்லி ஜப்பானியில் வந்த ஜப்பானிய மொழியில் வந்தது நம்ம ஊரில் இருக்கு முதல் கைக்கூ கவிதை திருவள்ளுவர் தான் ஒன்னே முக்கால் அடியில் இன்னைக்கு ஒரே அடியில் சொல்கிறேன் சார் பார்த்தீங்களா கவிதையை இருட்டில் இருவர் செய்த சிற்பம் குழந்தை இவ்வளவு தகச்சு நிற்பீங்கன்னா அதை நான் சொல்லியிருக்கவே வாய்ப்பு அவ்வளோதான் கவிதை ஒரு நாள் வந்து முடிக்க முடிஞ்ச முன்னாடி கைதட்டும் முடிஞ்சிருச்சு கைப்பு அவ்வளவுதான் அப்படி சொல்ல அதாவது கைப்பு கோவிலுடைய நோக்கம் இது இலக்கியத்தில் சின்ன சின்ன இருக்கு கடல் அளவு தண்ணியை அப்படி கை கிளாஸ்ல கொண்டு வருவதுதான் கைப்பு கோவிலுடைய சிறப்பு குழந்தை சாப்பிட்டது அம்மாவுக்கு வயிறு நிறைஞ்சது அங்க ஒரு ஆள் பார்த்தேன் கைதட்டி அடுத்த கவிதை போக மாட்டேன் போலப்பா இது பெரிய மிஷியா இருக்கும் போல சொல்லி அவரா எனக்காக இறக்கப்பட்ட இறக்கப்பட்ட சந்தோஷம் இதே போல நீங்க ரசிக்கணும் மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களுக்கும் நான் நன்றி சொல்லணும் எதுக்காகனா எங்களை மாதிரி இளைய தலைமுறையில் பேச விட்டு அவங்கெல்லாம் நிரம்ப படித்தவர்கள் நிரம்ப கேள்வி ஞானம் உள்ளவர்கள் அவர்களெல்லாம் தங்களுடைய பேச்சை இரண்டு நிமிடம் மூன்று நிமிடத்தில் முடித்து கொண்டு எங்களுக்கு இந்த இளைய தலைமுறைக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு அது ஒரு நல்ல மனநிலை அந்த மாதிரி ஒரு பெருமையான மனதுக்கு சொந்தக்காரர்களாய மேடையில் இருக்கக்கூடிய பெருமக்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லி வந்திருக்கிற உங்களுக்கும் நன்றி சொல்லி இந்த இலக்கிய தசமி விழா இதோடு இல்லாமல் இன்னும் நிரம்ப ஏன்னா போன்ற ஒரு ஐந்து ஆண்டுகளாக நெருக்கடிக்குள்ளேயே நான் போய் வேகமாக பேசுவேன் ஏன்னா மக்கள் தள்ளுமுள்ளா இருக்காங்களே நெருக்கமாக இருக்காங்களே சொல்லி இன்னைக்கு அந்த இது இல்லை எங்களுக்கு எல்லாமே பிரம்மாண்டமாக்கியிருக்காங்க இதே பிரம்மாண்டம் தொடரணும் வெள்ளூர் மக்களுக்கு இன்னும் நிரம்ப பெருமைகளையும் அறிவு சார்ந்த நிகழ்வுகளையும் கிடைக்கப்பெற வேண்டும் அதற்கு எல்லா வல்ல இறைவன் எங்கேயும் அருள் வேண்டும் கேட்டு
இது என்னுடைய முன்னுரையை நிறைவு செய்து அந்த காலம் இந்த காலம் அந்த காலத்தில் ரெண்டு பேரும் உட்காந்தா பேசுகிறேன். என்ன சொன்னோம், மாட்டு வண்டியில் போகிறான்னு கிண்டல் பண்ணீங்க. ஒரு விஷயம், மாட்டு வண்டியில் போகிறானேன்னு சொல்லி கிண்டல் பண்ணீங்க சார். அந்த இடத்துல அழுத்தமாக ஒரு விஷயம் பாருங்க, இது வரைக்கும் மாட்டு வண்டியில் சென்று யாராவது உயிர் பலி என்று எங்கேயாவது பேப்பரில் பார்த்துருக்கீங்களா? பார்த்ததே கிடையாது சார். அதுக்காக மாட்டு வண்டி கிராமத்துக்காக எதாச்சியாக பேச, இன்னைக்கு வாகனங்கள் வந்த பின்னாடி தான் எட்டு பக்க பேப்பரில் ஒவ்வொரு பக்கத்துக்கு நான்கு பேர் உயிர் பலி, ஒரே வாகனத்துக்கு எட்டு பேர் பலி. இதில் எங்கே பார்க்குறோம் விஞ்ஞானம் புதுசாக இந்த காலத்தில் வந்த பின்னாடி? சாதாரண கைபேசி இருக்கும்போது பத்து மணி நேரம் தூங்குனா தொண்ணூத்தஞ்சு வயசு வாழ்ந்தா சார். இப்போ இன்னைக்கு சொல்கிறேன், இந்த இடத்துல யாராருக்கு தொண்ணூறு நூறு வயசுன்னு சொல்கிறேன், யார் இந்த 1100 பேசிக் மாடல் ஃபோன் வச்சுருக்கு கைதுக்கு பட்டன் ஃபோன், யார் இருக்கீங்களா பார்த்தீங்களா? பேராகப்பு எடுத்துக்கங்க, உங்களுக்குலாம் 110 வயசு எடுத்தே காமிக்கிறேன். ஏன் தெரியுமா, அதில் எந்த வாட்ஸ்அப் வராது யூடியூப் வராது, அவர் ஆட்டுக்கு 7 மணி படுத்தாருன்னா காலைல 7 மணிக்கு எழுந்திருப்பார் பார்த்தீங்களா, ஃபோன் பாருங்க. அவர்கள்லாம் நல்ல, ஆனால் இன்னைக்கு இந்த கைபேசி ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்தப்படா என்னாச்சு தெரியுமா, இந்த காலத்தில் 10 நிமிஷம் தூங்க முடியாது சார். எனக்கு இந்த வருஷம் பிறந்தோடனே 2024 கோயிலில் சாமி கும்பிட்டு 6 மணிக்கு வெளியே வரேன், இந்த வருஷமே நல்லா இருக்குன்னு விநாயகான்னு வரேன், டிங்கின்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். வருஷத்தில் போதும் சாமி கூப்பிட்டு பார்க்குற ஒரு அனுப்பியிருக்கான், கிரைண்டரில் அரிசியை போட்டா மாவு, வாயில் அரிசியை போட்டா சாவு, வாழ்த்துக்கள் புத்தாண்டு. இப்படி ஒரு வாழ்த்தை எங்கேயாவது நீங்கள் கேள்விப்பட்டீங்களா? இப்படி இருந்தால் அந்த பொழுது எனக்கு எப்படி இருக்கும்? ஆ அப்படி, அது நீ தானா பார்த்துருக்கோம், எப்படி ஆள் வந்து சேர்த்து பார்த்தாங்க சார். அதனால் எல்லாம் அந்த போட அவங்கள நீங்கள் இலக்காரமாக நினைச்சிங்க சார், அவர் தான் வாழ தெரிந்தவர். என்ன தெரியுமா, பேசுவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கைபேசி இன்றைக்கு யாரையுமே பேச விடாமல் செய்ததான் அந்த கைபேசி. ட்ரெயினில் முன்னால் ரெண்டு பேரும் உட்காந்து இங்கே இருந்து சென்னை வரைக்கும் போனால் ஊர் போட்ட விஷயத்தை பேசுவோம், உங்கள் ஊரில் மழை எப்படி இது எப்படி என்ன நெல் போட்டுருக்கீங்க அழகாக இருக்கு, மூணு மணி நேரம் பயணமும் ஒரு 30 நிமிஷத்தில் முடிஞ்சு போயிடும். ஆனால் இன்னைக்கு தலையை குனிஞ்சான்னா சுவிட்ச் ஆஃப் ஆனால் தான் எந்திரிச்சு பார்க்குறேன் எங்கே சார்ஜ் போடுற இடம் இருக்கு. அப்படி மாறி போன நேரத்தில் அழகான விஷயங்கள்லாம் இந்த தொகுத்து பேச போகிறாங்க. உங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். நல்ல கருத்துக்களை சொல்லும்போது கைதட்டுங்க, நல்ல விஷயங்களை சொல்லும்போது மனசு விட்டு கஞ்சத்தனம் இல்லாமல் சிரிச்சிருக்கு. இதை ரெண்டை மட்டும் எங்களுக்கு செஞ்சீங்கன்னா போதும். காரணம், யாரெல்லாம் சிரிப்புக்கு நேரம் ஒதுக்கலையோ அவர்கள்லாம் மருத்துவருக்கு நேரம் ஒதுக்கி விடுவார்கள். உண்மையிலேயே கைதட்ட பிச்சைட்டு வாங்கினேன். ஏன்னா என்னுடைய அலைச்சல் அப்படி 9 நேரம் டிராவல் பண்ணி வந்திருக்கேன், வந்து 2 குளுக்கோஸ் ஏற்றிட்டு மேடைக்கே வந்தேன். அப்ப நம்ம என்ன எதுக்காக சொல்றேன், தப்பா சொல்றேன். இப்ப எல்லாம் ஒருத்தர் டாக்டர் போய் உட்காந்தா சார், டாக்டர் கிட்ட உட்காந்தோடனே டாக்டர் சொல்லியிருக்காரு, மெதுவா கையை தூக்குங்க, அப்படியே தூக்குனா அப்படியே இறக்குங்க, காலை நீட்டுங்க, இடிக்குது கொஞ்சம் மடக்குங்க, மூச்சு விடுங்க, சட்டையை கலத்துங்க, முதுகை காட்டுங்க, ஆ காட்டுங்க, பல்ல வளர்க்குங்க, வாயை மூடுங்க. 3/4 நேரம் கழிச்சு டாக்டர் அவனை பார்த்து கேட்டுக்காரு, என்ன செய்யுது அப்படின்னு சொன்னேன். என் பொண்ணுக்கு சடங்கு, பத்திரி கொண்டு வந்தேன் சார். நாட்டே சொல்லணும்னா கிருக்கு போல ஏற்க முடியாது சார், கால் நெட்டு கை நெட்டு மூக்கம் நெட்டு மூக்கு முடிய வெட்டு முடியாது. ஒரு மணிக்கு பேசிக்கிட்டு ஒன்றாம் நேரம் பார்த்தீங்களா சார், இதுக்கு தான் சொல்கிறேன் நம்மளே சிரித்து நம்ம நோய் சார். டாக்டர் சொக்கலிங்கம் என்ற இதே நிபுணர் என்ன சொல்கிறார் தெரியுமா, நான் ஒரு வீடியோ ஒரு 5 வீடியோ பார்த்து 5 வீடியோவிலும் மறக்காமல் உள்ள சொல்கிறார், ரொம்ப அவசியம் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மனிதன் 95 வயசு வரைக்கும் நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும், வாழ வேண்டும் என்றால் அவன் எதை பற்றியும் யோசிக்காமல் சிரித்து கொண்டு மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டுமே அவனுக்கு இதே நோய் வராதுன்னு சொல்றான். அதுக்காக தான் டாக்டர் சொல்ற எல்லாரும் கேட்டுறாங்களா, ஒருத்தன் போய் ஓ டாக்டர் உட்காந்து சொல்றாரு, டாக்டர் என்ன பேர் என்ன, வாழ வந்தேன் அப்போ இருக்கு இங்கே வந்தேன். அவர் நர்சுக்கே சொல்லுவார், டாக்டர் ஏமா நான் இல்லாத போய் யாராவது வந்தாங்களா, இருக்கும்போதே ஒருத்தர் வரப்பட்ட இல்லாத போய் வராங்க, ஆச்சரியமா இருக்கும். ஓட்டி ஓட்டேன் இந்த இடத்துல தட்டி, டாக்டர் எனக்கு கண்ணு மங்களா தெரியுது. அவர் சொல்ல உங்களுக்கு உண்மையில மங்களா தெரியுது, நான் வக்கீல்ப்பா, டாக்டர் பார்த்து அங்கே போய் பாரு. அதுக்கு தான் சொல்றேன், இந்த நிகழ்வு முழுக்க முழுக்க பொழுது போக்குவதற்கான நிகழ்ச்சி அல்ல, பொழுது ஆக்குவதற்கான நிகழ்ச்சி. உங்களை ஆசுவாசப்படுத்தக்கூடியது சிரிப்பது மூலம் குட் ஃபீலிங் என்று சொல்லக்கூடிய 4 ஹார்மோன்கள் சுரக்கு, செரோட்டின் என்று ஒரு ஹார்மோன், எண்டோர்பின், ஆக்சிடோபெசின் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் மனப்பாடம் பண்ண எவ்வளவு பாடுபட்டேன் தெரியும். நான் கிராமத்து பண்ணி கொடுத்துரு படிச்சேன், இந்த ஆக்டோ பிஷின் வராமல் எங்கள் பாப்பாட்டை கேட்டு போல ஆக்டோ பிஷின் விட்டேன், இது சொல்லிட்டாங்க டாடி அப்படி அப்படின்னு சொல்லி ஒரு பட்டிமளத்துக்கு எவ்வளோ தயார் நிலையில் வந்துருக்கேன் பாரு. அவ்வளோ அந்த குட் ஃபீலிங்னா நம்மளுக்குள்ள ஒரு நல்ல பாசிட்டிவான ஹார்மோன்களை எப்போ சுரக்கும்னா இந்த சிரிப்பது மூலம். சிரிக்கும் போது மட்டும் உடம்புள்ள 600,000 நரம்பு வேலை செய்யுது. அங்கே ஒரு ஆள் பெரிய டாக்டர், பெரிய ஸ்கேன் எடுத்த ஆள் வந்த மாதிரியா குருவி ஜோக்கு சொல்லிட்டு குந்தனாப்பில் போனா
இன்று திரும்புறவுக்கெல்லாம் பணக்காரர் இருக்கிறார்கள் அத்தனை பேர் இஎம்ஐ கட்டி கொண்டிருக்கிறார்கள் காருக்கு பூரா இஎம்ஐ கட்டுறான் கார் பூரா கடனில் வாங்கின கார் அதனால தான் கடன்காரான்ற வார்த்தை எப்படி வந்துச்சு நீ காரை கடனில் வாங்கினதுனாலதான் என்பதை சொல்வதற்காக எங்களுடைய கோபார் ரவிக்குமார் அவர்கள் வர்றார் அவருக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுங்க வாழ்வின் பொற்காலம் என்பது அந்த